வணக்கம் குழந்தைகளா, நான் தான் உங்கள் தமிழம்மா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம 3 எழுத்து சொற்களை கற்றுக்க போகிறோம். இப்போ தான் எங்கள் சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். முதல் ஒன்று தா மீ எழு தமிழ். ஆ மு து அமுது. 3 மு தா இல் முதல். 4 போ இட் ட்ரீ போற்றி. 5 பா டா இல் பாடல். 6 மு இத்து முத்து. 7 உ இன் நை உன்னை. 9 ஓ இன்று ஒன்று. கா ரா டி கரடி. 10 தா இட்டு தட்டு. 11 ஏனது எனது. 12 பா இல் லி பள்ளி. 13 உதவி உதவி. 14 ஏ இட்டு எட்டு. 15 குருவி குருவி. 16 கா இல் வி கல்வி. 17 ஆ இன்பு அன்பு. 18 மா ரா இம் மரம். 19 ஊ தா இல் ஊதல். 20 பா தா வி பதவி. 21 கோவி இல் கோவில். 22 கோதுமை கோதுமை. 23 கோலா இம் கோலம். 24 மூதலை முதலை. 25 மு யா இல் முயல். 25 வா இத்து வாத்து. 27 குதிரை குதிரை. 28 து இல் லி துள்ளி. 29 ஆ இல் லி அல்லி. 30 கா டா இல் கடல். 31 ஆ இம் மா அம்மா. 32 ஆ இப்பா அப்பா. 33 ஆ இக்கா அக்கா. 34 ஆ இன் நீ அண்ணி. 35 தா இம் பி தம்பி. 36 நா இண்டு நண்டு. 37 வா இண்டு வண்டு. 38 சா இட்டை சட்டை. 39 பா இம்பு பாம்பு. 40 பா இல் லி பள்ளி பல்லி. 41 கு இட்டை குட்டை. 42 உ இல் லே உள்ளே. 43 வெளியே வெளியே. 44 புதிய புதிய. 45 பழைய பழைய. 46 மேகா இம் மேகம். 47 பெட்டி பெட்டி. 48 பழா இம் பழம். 49 குடா இம் குடம். 50 நன்றி நன்றி. குழந்தைகளா, இவ்வளோ நேரம் எங்கள் வீடியோ பார்த்ததுக்கு மிகவும் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.